அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க 3 அடி உயர குட்டை பசு விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு கல்லல் ஏரியாவில் பூமிநாதன் அண்ணன் அவங்ககிட்ட இருக்குது. நீங்கள் டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி மாடோட விலை நிலவரம், போக்குவரத்து எல்லாம் நேரடியாக பேசி தெரிஞ்சுக்கலாம். பசு உங்களுக்கு 7 மாத சினை நிறைவு ஆகி 8வது மாதம் சினை நடப்பில் இருக்குது. வேறு எதுவும் மாடு குணநலன்கள் எதுனாலும் நேரடியாக தொடர்பு கொண்டு விலை நிலவரம், போக்குவரத்து, குணநலன்கள் எல்லாம் பேசி வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க மட்டும் டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கிங்க. பூமிநாதன் அண்ணன் அவங்க அந்த நம்பருக்கு கூப்பிட்டு பேசிக்கிங்க. நன்றி.